நாப்தோல் உங்களுக்காகவே கொண்டு வந்திருக்க ஃபோல்டபிள் ஹேர் ட்ரையர், அது கூடவே ஹேர் ஸ்ட்ரைட்னரும் உங்களுக்காக கிடைக்க போகுது. இனிமே முடிய உங்களுக்கு ட்ரை பண்றது ரொம்ப சுலபமா இருக்க போகுது. ஸ்ட்ரைட்டன் பண்றதுக்கா இருந்தாலும் கர்ல்ஸ் பண்றதுக்கா இருந்தாலும் இந்த ஒரு ஸ்ட்ரைட்னரை ஈஸியா பயன்படுத்திக்க முடியும். இது ஃபோல்டபிளா இருக்கிறதுனால டிராவல் ஃப்ரெண்ட்லியா இருக்க போது, உங்களுக்கு ஹோல்ட் பண்றதுக்கும் ரொம்பவே ஈஸியா இருக்க போது. உங்களுக்கு எவ்வளவு லெங்தா முடி இருந்தாலும் அதை ட்ரை பண்றது ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்க போது. நீங்க ஆபீஸுக்கா இருந்தாலும் எந்த இடத்துக்கா இருந்தாலும் இந்த ஃபோல்டபிள் ஹேர் ட்ரையரை உங்களால ஈஸியா எடுத்துட்டு போக முடியும். இதுல 2 மோடு இருக்க போது உங்களுக்கு தேவைப்படுற மாதிரியான ஹீட்டை உங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். இந்த மாதிரி எந்த லெங்தா இருந்தாலும் முடியா இருந்தாலுமே ஈஸியா உங்களால ஹேர் ட்ரை பண்ணிக்க முடியும். நார்மலா நம்ம ஹேர் ட்ரை பண்றதுக்கு நம்ம டவல் வச்சு நீங்க ட்ரை பண்ண கஷ்டப்படுறீங்களா? இனிமே அதுக்கான பிரச்சனை இருக்க போறது இல்ல. 1000 வாட் பவர்ல இருக்கிறதுனால ப்ரொஃபஷனல் யூஸ் பண்ணக்கூடிய லெவல்ல உங்களுக்கு இருக்க போகுது. அது கூடவே இந்த ஒரு ஸ்ட்ரைட்னரை பயன்படுத்தி இனிமே உங்களுக்கு ஸ்ட்ரைட் பண்ணணும்னு நினைச்சாலும் சரி, இல்ல குட்டி குட்டியா உங்களுக்கு கர்ல்ஸ் பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்களா, எல்லா வித ஹேர் ஸ்டைலுமே இந்த ஒரு ஸ்ட்ரைட்னரால உங்களால பண்ண முடியும். இதுவும் உங்களுக்கு ரொம்பவே காம்பாக்டான டிசைன்ல இருக்கு. உங்க பேக்ல வச்சுட்டு எடுத்துட்டு போறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்க போது. எங்க நீங்க டிராவல் பண்ணாலும் இந்த ஸ்ட்ரைட்னர் ஆகட்டும், இந்த ட்ரையர் ஆகட்டும் ஈஸியா உங்களால எடுத்துட்டு போக முடியும். பிடிச்ச மாதிரியான ஹேர் ஸ்டைல உங்களாலேயே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பார்லர் போகாம ஈஸியா வீட்ல இருந்தபடி செய்யலாம். பிடிச்சிருக்குன்னா ஆர்டரை பிளேஸ் பண்ணுங்க. உங்களுக்காகவே கொண்டு வந்திருக்கோம் ஹேர் ஸ்ட்ரைட்னர், அது கூடவே இந்த ஒரு ப்ளோ ட்ரையர் கிடைக்க போகுது. ரெண்டுமே மினியா இருக்க போது. இந்த ஒரு ஹேர் ஸ்ட்ரைட்னரை யூஸ் பண்ணி இங்க நீங்க பாக்குறீங்க நார்மலான ஹேர் எப்படி இருக்கு அப்படிங்கறத நீங்க பாக்குறீங்க. பட் இங்க வந்து தானியாவோட ஹேர் வந்து எந்த அளவுக்கு ஸ்ட்ரைட்டனா இருக்குங்கிறதையும் நீங்க பாக்குறீங்க. அவ்வளவு ஷைனியா இருக்கிறது மட்டும் இல்லாமல் பாக்குறதுக்கே ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்லீக்காவும் ஸ்ட்ரைட்டாவும் வேணும் அப்படின்னா இந்த ஒரு ஹேர் ஸ்ட்ரைட்னரை யூஸ் பண்ணலாம். உங்களுக்காகவே காத்துட்டு இருக்கு 2 ப்ராடக்ட் ஒரு விலையில காத்துட்டு இருக்கு. உங்களுக்கு ரெண்டுமே போர்ட்டபிளா இருக்க போகுதுங்கிறது மட்டும் இல்லாம இங்க மீத்து இந்த ஒரு ப்ளோயர் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. மீத்து இது யூஸ் பண்ண எப்படி இருக்கு? ரொம்பவே கன்வீனியன்ட்டா இருக்கு ரஜு. மட்டும் இல்லாம இங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே கன்வீனியன்ட்டா ஃபோல்டபிளா இருக்க முடியும். அதனால உங்களுக்கு எங்க வேணாலும் எடுத்துட்டு போலாம். ஒன் டச் ஆபரேஷனால உங்களுக்கு இந்த மாதிரி பிரவர்த்திக்க முடியும். மட்டும் இல்லாம 2 போர்ட்டபிளான 2 ரீதியில யூஸ் பண்ண முடியும். மட்டும் இல்லாம இவ்வளவு அழகா உங்களுக்கு எந்த விதமான ஹேர்ஸ் பெர்ஃபெக்ட்டா உங்களுக்காக செய்ய முடியும். கண்டிப்பாக. இது மட்டும் இல்லாம மார்க்கெட் போனீங்க அப்படின்னா 600 ரூபாய்க்கு மேல இந்த மாதிரியான ப்ளோ ட்ரையருக்கு நீங்க கொடுக்க வேண்டியது இருக்கு. பட் நாப்தோல் தமிழ்ல 2 ப்ராடக்ட் ஒரு விலையில காத்துட்டு இருக்கு. ஒருவேளை பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறீங்களா, கீழே தெரியற நம்பருக்கு கால் பண்ணி உடனே ஆர்டரையும் பிளேஸ் பண்ணுங்க. வெறும் 499 ரூபாய்க்கு நாப்தோல் தமிழ்ல ஃபோல்டபிள் ஹேர் ட்ரையர் மட்டும் இல்லாமல் ஹேர் ஸ்ட்ரைட்னர் தாங்க உங்களுக்காக எடுத்துட்டு வந்திருக்கோம். ரொம்பவே போர்ட்டபிளாகவும் லைட் வெயிட்டாகவும் இருக்கிற 2 ப்ராடக்ட் உங்களுக்காக ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்க போகுது. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்க போகுது. காரணம் என்னன்னா மழைக்காலம் வந்துருச்சு அப்படின்னா முடி கம்ப்ளீட்டா நனைஞ்சிரும். அதை இந்த மாதிரி நீங்க வந்து ப்ளோ ட்ரை பண்றதுக்கு நார்மலா டவலை வச்சு நம்ம யூஸ் பண்ணும்போது மீத்து நிறைய ஹேர் ஃபால் வரும் இல்லையா? நார்மலா வந்து வெட் ஹேர்ஸ் வந்து நம்ம இந்த மாதிரி ப்ளோ பண்ணும்போது நார்மலா வந்து பாத்தீங்கன்னா பார்லர் எல்லாமே நம்ம போவோம். ஆனா இந்த மாதிரி ஒரு ப்ளோ ட்ரையர் யூஸ் பண்ணி உங்களுக்கு செல்ஃபாவும் கான்ஃபிடன்ஸாவும் வீட்லயே செய்ய முடியும். அது மட்டும் இல்லாம நீங்க நிறைய காசு நீங்க மிச்சம் பண்ண போறீங்க. உங்களோட முடி வந்து பெர்ஃபெக்ட்டா வந்து ட்ரை ஆக போகுது. நிறைய பேருக்கு வந்து வெட்டா இருந்துச்சு அப்படின்னா கோல்ட் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. அங்கந்த ஒரு பிரச்சனையும் இருக்கு இல்லையா? கண்டிப்பா. மழை சீசன்ல வந்து இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்க போகுதுங்க. மட்டும் இல்லாம ஹேர் வந்து டிஃபரண்டான ஸ்டைலிங் பண்ணனும்னு நினைச்சீங்கன்னா கூட உங்களுக்கு ஹேர் ஸ்ட்ரைட்னர் தாராளமா யூஸ் பண்ணலாம். கண்டிப்பா. இந்த மாதிரி உங்களுக்கு கர்ல்ஸ் பண்ணனும்னு நினைக்கிறீங்களா, இன் கர்ல்ஸா இருந்தாலும் அவுட் கர்ல்ஸா இருந்தாலும் சரி, ஸ்ட்ரைட்டன் பண்ணனும்னு நினைச்சீங்கனாலும் சரி, இந்த மாதிரி டிஃபரண்டான ஹேர் ஸ்டைல உங்களோட முடியில பண்றதுக்கு இந்த ஒரு ஹேர் ஸ்ட்ரைட்னர் வச்சு நீங்க தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஒரு ஹேர் ஸ்ட்ரைட்னர் வந்து சொல்றக்கூடிய இன்னொரு பெஸ்டான ஒரு விஷயம் இது ரொம்ப குட்டியா இருக்கு, போர்ட்டபிளாகவும் லைட் வெயிட்டாகவும் இருக்கு. உங்களுக்கு கேரி பண்ணிக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்க போகுது. டிஃபரண்டான ஸ்டைலிங் உங்களுக்கு உங்க செல்ஃபா உங்களுக்காக பண்ண முடியுங்க. மட்டும் இல்லாம இன் கர்ல் ஆகட்டும், அவுட் கர்ல் ஆகட்டும், ஸ்ட்ரைட்னிங் ஆகட்டும், எல்லாமே ஃப்ரீசி ஹேர் வந்து நார்மலா வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு டிஃபரன்ஸா தெரிய போகுது இல்லையா? கண்டிப்பா. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி உங்களுக்கு எந்த அளவுக்கு ஃப்ரிஸியா இருந்தாலுமே இந்த ஒரு ஸ்ட்ரைட்னரை யூஸ் பண்ணி பண்ணும்போது உங்களோட முடி வந்து ரொம்பவே சாஃப்ட்டா மாறது மட்டும் இல்லாமல் எவ்வளவு ஷைனியா இருக்கு நீங்க பாருங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து ஸ்ட்ரைட் ஹேர் உங்களுக்கு கிடைச்சிருக்கு, உங்களுக்கு வேவியா இருக்கிறதுன்னு பார்த்துட்டு இருக்கீங்க. 499 ரூபாய்க்கு ஃபோல்டபிளா இருக்கக்கூடிய ஹேர் ட்ரையர் உங்களுக்கு வேணும்னு நினைச்சீங்கனாலும் சரி, அந்த ஹேர் ஸ்ட்ரைட்னரா இருந்தாலும் சரி, 2 ப்ராடக்ட் ஒரு விலையில உங்களுக்காக காத்துட்டு இருக்கு அப்படிங்கறத நாங்க சொல்லிக்கிட்டே இருக்கோம். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாவும் இருக்க போது, எங்க வேணாலும் டிராவல் பண்ணும்போதும் எடுத்துட்டு போறதுக்கு இது ஒரு ரொம்பவே பெர்ஃபெக்ட்டா இருக்க போது அப்படிங்கறத நாங்க சொல்லிக்கிட்டே இருக்கோம். இங்க நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க உங்களுக்கு ஹேர் ஸ்ட்ரைட்னர் கிடைக்க போது, அது கூடவே ப்ளோ ட்ரையர் கிடைக்க போது. 2 ப்ராடக்ட்டுமே ஒரு விலையில உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. இந்த ஒரு ப்ராடக்ட்டை பயன்படுத்துறதுக்கு முன்னாடி தானியோட ஹேர் பாருங்க எந்த அளவுக்கு ஃப்ரிஸியா இருக்கு, எந்த அளவுக்கு ஹேர் வந்து ரொம்பவே வந்து ஃபஸியா இருக்கு அப்படிங்கறது. பட் இங்க நீங்க பாருங்க இந்த ஒரு ஹேர் எந்த அளவுக்கு ஸ்லீக்காவும் ஷைனியாவும் இருக்கு, அந்த அளவுக்கு பெர்ஃபெக்ட்டா உங்களுக்கு நல்ல ஸ்ட்ரைட்னிங்காவும் இருக்கு. இந்த மாதிரி இந்த அளவுக்கு ஸ்ட்ரைட் நீங்க பண்ணனும் அப்படி நினைச்சீங்கன்னா பார்லர் போக வேண்டிய அவசியம் இல்ல. வீட்லயே வாவ் வாட் a ஷைன் அவ்வளோ அழகா இருக்கு. எவ்வளோ அழகா இருக்குது மட்டும் இல்லாம ஷைனியா இருக்கு. 2 ப்ராடக்ட் ஒரு விலையில 499 ரூபாய்க்கு ப்ளோ ட்ரையர் கிடைக்க போகுது, ஸ்ட்ரைட்னர் கிடைக்க போகுது. இந்த ஒரு ப்ளோ ட்ரையரை மீத்து யூஸ் பண்றாங்க. எப்படி இருக்கு மீத்து?
ப்ளோ ட்ரை வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே காம்பாக்டாவும் லைட்டா இருக்கு. மட்டும் இல்லாம ஃபோல்டபிளா இருக்க போகும்போது அதனால உங்களுக்கு எங்க வேணாலும் கேரி பண்ணி போக முடியும். மட்டும் இல்லாம ஒன் டச் ஆபரேஷன்ல ரெண்டு மோட்ஸ் டிஃபரண்டான மோட்ஸ் உங்களுக்கு கிடைக்க போது ரொம்பவே ஈஸியா யூஸ் பண்ணலாம். கண்டிப்பா. அது மட்டும் இல்லாம நீங்க மார்க்கெட்ல போணும் அப்படி நினைச்சீங்க அப்படின்னா இங்க நீங்க பாத்துட்டு இருக்கீங்க மார்க்கெட்ல இந்த மாதிரியான ப்ளோ ட்ரையர் 699 ரூபாய் நீங்க கொடுக்க வேண்டியதா இருக்கு. பட் டாப்தோல் தமிழ்ல 499 ரூபாய்க்கு 83% டிஸ்கவுண்ட் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. ஃபோல்டபிளா இருக்கக்கூடிய ஹேர் ட்ரையரா இருந்தாலும் சரி ஹேர் ஸ்ட்ரைட்னர் ரெண்டுமே உங்களுக்காக காத்துட்டு இருக்கு அப்படிங்கறத சொல்லிக்கிட்டே இருக்கும். 499 ரூபாய்க்கு இது நீங்க வர்த்தா நினைக்கிறீங்க அப்படின்னா தாராளமா கீழே தெரியற நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணலாம். எந்தெந்த ஊர்ல இருந்து நிறைய பேர் வந்து கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. 499 ரூபாய் யோசிச்சு பாருங்க, இவ்வளவு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. இந்த மாதிரியான ஒரு ப்ளோ ட்ரையரை நீங்க மார்க்கெட்ல போய் வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுவே 600 700 கொடுக்க வேண்டிய இடத்துல நாப்தோல் தமிழ்ல ரொம்ப கம்மியான விலையில எங்க வேணாலும் எடுத்துட்டு போலாம். நீங்க டிராவல் பண்ணும்போது உங்க பேக்ல கூட எடுத்துட்டு போலாம். எந்தெந்த ஊர்ல இருந்து கால் வந்துட்டு இருக்கு? கண்டிப்பா நிறைய ஊர்ல நீங்க இப்படியே கால் வந்துட்டு இருக்காங்க. வெறும் 499 ரூபாய் மட்டும் தாங்க. ரெண்டு ஏற்றும் யூனிக்கான ப்ராடக்ட் தாங்க உங்களுக்காக எடுத்துட்டு வந்திருக்கோம். ரெண்டுமே பாத்தீங்கன்னா ரொம்பவே காம்பாக்டாகவும் லைட் வெயிட்டாக இருக்கக்கூடிய பொருட்கள் தாங்க. மட்டும் இல்லாம உங்களுக்கு ஹேருக்கு தேவைப்பட்ட எல்லாமே இந்த கோம்போவில் உட்கொள்ளிச்சிருக்காங்க. வெறும் 499 ரூபாய் 83% தள்ளுபடியில் உங்களுக்கு கிடைக்க போகுது. கண்டிப்பா உங்களுக்கு இவ்வளவு நல்ல டிஸ்கவுண்ட்ல இவ்வளவு நல்ல பிரைஸ் பாயிண்ட்ல காத்துட்டு இருக்கு. இந்த ஒரு ரெண்டு ப்ராடக்ட் யாருக்கா கிஃப்டா வாங்கி கொடுக்கணும்னா கூட வாங்கி கொடுங்க. காரணம் உங்க வீட்ல அக்கா இருக்காங்க, தங்கச்சி இருக்காங்க, வைஃப் இருக்காங்க, யாராவது இந்த மாதிரி ஹேர் ஸ்ட்ரைட்னர் யூஸ் பண்ணுவாங்க, இல்ல ப்ளோ ட்ரையர் எப்பவுமே யூஸ் பண்ணுங்க. வீட்ல பசங்க இருந்தாலும் சரி பெரியவங்களா இருந்தாலும் சரி தலை குளிச்சுட்டு வர நேரத்துல இருந்து மழை காலத்துல எல்லாம் முடி வந்து நனைஞ்சிருச்சு அப்படின்னா அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா கோல்டோ இந்த மாதிரி நமக்கு நிறைய ஹெல்த் ப்ராப்ளம்ஸ் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. பட் இங்க அதுக்கான பிரச்சனையே இருக்க போறதுல ஈஸியா இருக்க போது 83% டிஸ்கவுண்ட்ல 499 ரூபாய்க்கு ரெண்டு பெஸ்ட் ப்ராடக்ட் ஒரு விலையில உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. சோ இந்த ஒரு ப்ராடக்ட் பிடிச்சிருந்தா ஆர்டர் பிளேஸ் பண்ணலாம். கண்டிப்பா 83% தள்ளுபடியில் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. ரெண்டு ப்ராடக்ட் தாங்க உங்களுக்காக கிடைக்க போகுது. ப்ளோ ட்ரையர் ஆகட்டும் மட்டும் இல்லாமல் குட்டியான ஹேர் ஸ்ட்ரைட்னர் ஆகட்டும் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்க போகுது. நார்மலா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹேர் ட்ரையர் வாங்குறதுக்காக மார்க்கெட்டில் போனீங்கன்னா ரொம்பவே காசு அதிகமா கொடுக்க வேண்டியது இருக்கும். ஆனா இந்த நாப்தோல் தமிழ் உங்களுக்கு ரெண்டு தேவையான பொருட்கள் கிடைக்க போகுதுங்க. வெறும் 499 ரூபாய் கொஞ்சமான பிரைஸ் பாயிண்ட்ல ஃபோல்டபிள் ஹேர் ஸ்ட்ரைட்னர் உங்களுக்கு கிடைக்க போகுது. சீக்கிரமா கால் பண்ணுங்க. நாப்தோல் உங்களுக்காகவே கொண்டு வந்திருக்க ஃபோல்டபிள் ஹேர் ட்ரையர் அது கூடவே ஹேர் ஸ்ட்ரைட்னரும் உங்களுக்காக கிடைக்க போகுது. இனிமே முடிய உங்களுக்கு ட்ரை பண்றது ரொம்ப சுலபமா இருக்க போகுது. ஸ்ட்ரைட்டன் பண்றதுக்கா இருந்தாலும் கர்ல்ஸ் பண்றதுக்கா இருந்தாலும் இந்த ஒரு ஸ்ட்ரைட்னரை ஈஸியா பயன்படுத்திக்க முடியும். இது ஃபோல்டபிளா இருக்கிறதுனால டிராவல் ஃப்ரெண்ட்லியா இருக்க போது. உங்களுக்கு ஹோல்ட் பண்றதுக்கும் ரொம்பவே ஈஸியா இருக்க போது. உங்களுக்கு எவ்வளவு லெங்தா முடி இருந்தாலும் அதை ட்ரை பண்றது ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்க போது. நீங்க ஆஃபீஸுக்கா இருந்தாலும் எந்த இடத்துக்கா இருந்தாலும் இந்த ஃபோல்டபிள் ஹேர் ட்ரையரை உங்களால ஈஸியா எடுத்துட்டு போக முடியும். இதுல ரெண்டு மோடு இருக்க போது. உங்களுக்கு தேவைப்படுற மாதிரியான ஹீட்டை உங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். இந்த மாதிரி எந்த லெங்தா இருந்தாலும் முடியா இருந்தாலுமே ஈஸியா உங்களால ஹேர் ட்ரை பண்ணிக்க முடியும். நார்மலா நம்ம ஹேர் ட்ரை பண்றதுக்கு நம்ம டவல் வச்சு நீங்க ட்ரை பண்ண கஷ்டப்படுறீங்களா? இனிமே அதுக்கான பிரச்சனை இருக்க போறது இல்ல. 1000 வாட் பவர்ல இருக்கிறதுனால ப்ரொஃபஷனல் யூஸ் பண்ணக்கூடிய லெவல்ல உங்களுக்கு இருக்க போகுது. அது கூடவே இந்த ஒரு ஸ்ட்ரைட்னரை பயன்படுத்தி இனிமே உங்களுக்கு ஸ்ட்ரைட் பண்ணணும்னு நினைச்சாலும் சரி இல்ல குட்டி குட்டியா உங்களுக்கு கர்ல்ஸ் பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? எல்லா வித ஹேர் ஸ்டைலுமே இந்த ஒரு ஸ்ட்ரைட்னரால உங்களால பண்ண முடியும். இதுவும் உங்களுக்கு ரொம்பவே காம்பாக்டான டிசைன்ல இருக்கு. உங்க பேக்ல வச்சுட்டு எடுத்துட்டு போறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்க போகுது. எங்க நீங்க டிராவல் பண்ணாலும் இந்த ஸ்ட்ரைட்னர் ஆகட்டும் இந்த ட்ரையர் ஆகட்டும் ஈஸியா உங்களால எடுத்துட்டு போக முடியும். பிடிச்ச மாதிரியான ஹேர் ஸ்டைல உங்களாலேயே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பார்லர் போகாம ஈஸியா வீட்ல இருந்தபடி செய்யலாம். பிடிச்சிருக்குன்னா ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. ஹேர் ட்ரையர் கிடைக்க போது அது கூடவே ஹேர் ஸ்ட்ரைட்னர் ரெண்டுமே சேர்த்து ஒரு விலையில உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. ரொம்ப போர்ட்டபிளா இருக்கக்கூடியதா இருக்க போது. இங்க நீங்க பாக்குறீங்க தானியாவோட இந்த சைடு ஹேர் பாருங்களேன் எந்த அளவுக்கு வந்து ஃப்ரிஸியா இருக்கு, எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து டேமேஜா இருக்கு. இங்க நீங்க பாக்குறீங்க அவ்வளோ கர்ல்ஸ் அந்த மாதிரி உங்களுக்கு இருக்கு. பட் இந்த சைடு நீங்க பாருங்களேன் எவ்வளவு ஹேர் வந்து ரொம்பவே ஷைனியா இருக்கு. உங்களுக்கு ரொம்பவே சில்கி அண்ட் ஷைனா அப்படியே ஸ்ட்ரெயிட் ஹேரா இருக்கு. எந்த அளவுக்கு ஸ்மூத்தாவும் சாஃப்டா இருக்கு நீங்க பாக்குறீங்க. அது பாக்குறதுக்கு அவ்வளோ அழகா இருக்கு. இந்த மாதிரி உங்களோட முடி மாறணும்னு நினைச்சீங்கன்னா இந்த ப்ராடக்ட்டை ட்ரை பண்ணி பாருங்க. இங்க இருக்கிறதுக்கும் அங்க இருக்கிறதுக்கு நல்ல டிஃபரன்ஸ் இருக்கு. ரெண்டு பெஸ்ட் ப்ராடக்ட் ஒரு விலையில காத்துட்டு இருக்கு. 499 ரூபாய்க்கு ட்ரையர் காத்துட்டு இருக்கு, ஸ்ட்ரைட்னர் காத்துட்டு இருக்கு. மீத்து இங்க பாத்தீங்க அப்படினா அவங்க முடிய ஹீரோயின் மாதிரி பறக்க விட்டுட்டு இருக்காங்க. என்ன மீத்து பண்றீங்க? இந்த மாதிரி ஒரு ப்ளோ ட்ரையர் மூலமாக உங்களுக்கு ரொம்பவே காம்பாக்டாவும் லைட் வெயிட்டா இருக்க போது. மட்டும் இல்லாம இது அனதர் ஃபீச்சர் பாத்தீங்கன்னா ஃபோல்டபிளா இருக்கக்கூடியனால எங்க வேணாலும் எடுத்துட்டு போலாம். ஒன் டச் ஆபரேஷன்ல ரெண்டு டிஃபரண்டான மோட்ஸ் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. மட்டும் இல்லாம அழகா இப்படி நல்ல ஹேர் அந்த ஒரு ஏர் த்ரோ பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு அப்படிங்கறத சொல்லிக்கிட்டே இருக்கோம். மார்க்கெட் போனோம் அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு ப்ளோ ட்ரையருக்கு 699 ரூபாய் கொடுக்க வேண்டியதா இருக்கு. பட் நாப்தோல் தமிழ்ல 499 ரூபாய்க்கு ரெண்டு பெஸ்டான ப்ராடக்ட்ஸ் ஒரு விலையில உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. ரொம்ப நல்ல ப்ராடக்ட்ஸ் தாங்க சொல்லிட்டு இருக்கோம். காரணம் இந்த மாதிரியான ஒரு ப்ராடக்ட்ஸை நீங்க மார்க்கெட்ல போனாலும் கிடைக்காது. விலை என்ன வருது மீது? கண்டிப்பா இங்க வந்து பாத்தீங்கன்னா பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. ரொம்பவே ஸ்மூத்தான ஹேர் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. நார்மலா வந்து பாத்தீங்கன்னா நம்ம பார்லர்ல மட்டும் போனோம்னா சென்னையில லட்சுமி ஆர்டர் பண்ணிருக்காங்க, பூர்ணிமா வந்து மதுரை இந்த ஆர்டர் பண்ணிட்டு இருக்காங்க, திருச்சி இந்த தனலட்சுமி ஆர்டர் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி
499க்கு உங்களுக்கு ரெண்டு ப்ராடக்ட் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஹேர் ஸ்ட்ரைட்னர் ஆகட்டும் ஹேர் ட்ரையர் ஆகட்டும் நல்லாவே யூஸ் பண்ண முடியுங்க. மட்டும் இல்லாமல் 83% தள்ளுபடியில் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. கண்டிப்பா ஆர்டர் பண்ணுங்க, வேகமாகட்டும். எஸ், உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா வேகமா எவ்வளவு ஃபாஸ்டா நீங்க ஆர்டர் பண்றீங்களோ அவ்வளவு ஃபாஸ்டா உங்க வீட்டுக்கு வரப்போகுது. காரணம் ரெண்டு பெஸ்ட் ப்ராடக்ட்டுங்க. இந்த ரெண்டு ப்ராடக்ட்டுமே நல்லபடியா எல்லாருமே யூஸ் பண்ணக்கூடியது. ஆண்களும் நிறைய பேர் யூஸ் பண்றாங்க, பெண்களும் யூஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். வித்தியாசமான ஹேர் ஸ்டைல் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, ஸ்ட்ரைட்டிங் பண்ணணும் அப்படின்னு நினைச்சா கூட இந்த ஒரு ஹேர் ஸ்ட்ரைட்னரை யூஸ் பண்ணி ஸ்ட்ரைட்னிங் ஆகட்டும், கர்ல்ஸ் ஆகட்டும், இன் கர்ல்ஸ் ஆகட்டும், அவுட் கர்ல்ஸ் ஆகட்டும், எல்லா கர்ல்ஸும் நம்மளால பண்ண முடியும். வித்தியாசமான ஹேர் ஸ்டைல் நம்ம வீட்டில் குழந்தைங்க இருக்காங்க, அவங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ரீ டைம்ல இல்லை ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் போகும்போது அந்த மாதிரி டைம்ல எல்லாம் நம்ம ஒரு பார்லரை டிபெண்ட் பண்றதை விட நம்மகிட்டே இந்த மாதிரி ஸ்ட்ரைட்னர் இருந்துச்சுன்னா நமக்கு பிடிச்ச நேரத்திலும் ஈஸியாகவும் உங்களால எல்லா விதமான ஹேர் ஸ்டைலையும் பண்ண முடியும். நிறைய ஊர்ல இருந்து கால் வந்துட்டு இருக்கு. எந்தெந்த ஊர்ல இருந்து கால் பண்றாங்க? கண்டிப்பா சேலம் மக்களாகட்டும் கண்டிப்பா இந்த ப்ராடக்ட் பிடிச்சிருக்குன்னா கீழே நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டரே பிளேஸ் பண்ணலாம். அந்த மாதிரி மதுரை ஆகட்டும், திண்டுக்கல் ஆகட்டும், நாமக்கல் ஆகட்டும், பொள்ளாச்சி ஆகட்டும், சேலம் ஆகட்டும், எங்க ஊர்ல இருந்து பார்த்துட்டு இருக்கீங்களா கண்டிப்பா உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் வந்து பிடிச்சிருக்கீங்களா கீழே நம்பருக்கு கால் பண்ணுங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. ரெண்டு ப்ராடக்ட் தாங்க உங்களுக்காக எடுத்துட்டு வந்திருக்கேன். ஹேர் ஸ்ட்ரைட்னர் ஆகட்டும், ஹேர் ப்ளோவர் ஆகட்டும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்க போதா. இந்த ப்ராடக்ட் ஒரு வேளை உங்களுக்கும் தேவைப்படுச்சுன்னா கண்டிப்பா கீழே நம்பருக்கு கால் பண்ணுங்க. வெறும் 499 ரூபாய் மட்டுமே. எஸ், வெறும் 499 ரூபாய்க்கு ரெண்டு பெஸ்ட் ப்ராடக்ட் நீங்க யோசிச்சு பாருங்க. ஒரு காம்போவா கிடைக்குது. ஒரு ப்ளோ ட்ரையரும் சரி, ஒரு ஹேர் ஸ்ட்ரைட்னரும் சரி, ரெண்டுமே நமக்கு தேவைப்படக்கூடிய ஒரு ப்ராடக்ட்டா இருக்க போகுது. இந்த ரெண்டு ப்ராடக்ட்டுமே ஒரு விலையில உங்களுக்காக காத்துட்டு இருக்கும்போது எதுக்காக நீங்க வெயிட் பண்ணோம்? இந்த மாதிரி உங்களுக்கு பிஃபோர் ஆஃப்டர் சேஞ்ச் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு ஈஸியா தெரியுது அப்படிங்கறத நாங்க சொல்லிட்டு இருக்கோம். சென்னை, சேலம், மதுரை, நாமக்கல், கரூர், கன்னியாகுமரி, திண்டுக்கல் ஆகட்டும் நிறைய ஊர்ல இருந்து கால் வந்துட்டு இருக்கும். இந்த மாதிரியான ஒரு ப்ராடக்ட் இருந்துச்சு அப்படின்னா நம்ம முடிய நம்ம நல்ல சேஃப் பண்ணிக்கலாம். நார்மலா வந்து பாத்தீங்கன்னா வெட்டான ஹேர் வந்து ரொம்பவே கஷ்டமா இருக்கும். அந்த மாதிரி நமக்கு உனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு, ஹெல்த் இஷ்யூஸ் ரொம்பவே வந்துட்டு இருக்கும். ஆனா இந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் மூலமாக உங்களுக்கு டிஃபரண்டான ஹேர் ஸ்டைல்ஸ் மட்டும் இல்லாம ஹேர் வெட்டான ஹேர் கூட உங்களுக்கு நல்லாவே ட்ரை பண்றதுக்கு முடியும். கண்டிப்பா இந்த மாதிரி உங்களுக்கு டிஃபரண்ட் ஹேர் ஸ்டைல் பண்றது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஹேர் வந்து வெட்டா இருக்கு, மழைக்காலம் எல்லாம் ஆயிடுச்சு, இனிமே முடியெல்லாம் நனைஞ்சிருச்சு அப்படின்னா அந்த மாதிரி ஹேரை வந்து நீங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கூட ஈஸியா இருக்க போது. உங்களுக்கு ஹேர் ட்ரை பண்றது மட்டும் இல்லாமல் ஸ்ட்ரைட்டிங் பண்ணணும்னு நினைச்சீங்கனாலும் சரி, கர்ல்ஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கனாலும் சரி, எல்லாத்துக்குமே இது ரொம்ப ஈஸியா இருக்கு போது. சென்னை, சேலம் நிறைய ஊர்ல இருந்து கால் வருது. என்னென்ன ஊர் உங்களுக்கு தெரியும்? கண்டிப்பா நாமக்கல் ஆகட்டும், திண்டுக்கல் ஆகட்டும், திருவாரூர், தூத்துக்குடி, அந்த மாதிரி எடுத்து ரொம்பவே கால்ஸ் அதிகமா வந்துட்டு இருக்காங்க. எதுக்காக வந்துட்டு இருக்கான்னு பாத்தீங்கன்னா நார்மலா வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஹெவியான மெஷின் வந்து யூஸ் பண்ணி நம்ம ஹேர் வந்து இந்த மாதிரி செய்யணும்னு நினைச்சீங்கன்னா ஹெவியா இருக்கனால கை ரொம்பவே வலிக்க ஆரம்பிச்சிடும். ஆனா இந்த ப்ராடக்ட் மூலமாக உங்களுக்கு ஈஸியாவும் கன்வீனியன்ட்டா இந்த மாதிரி ஹேர் வெட்டா இருக்கறனால நமக்கு நல்லாவே ட்ரை பண்ண முடியும். கண்டிப்பா அது மட்டும் இல்லாம நீங்க போர்ட்டபிளா இருக்கறனால டிராவல் ஃப்ரெண்ட்லி, எங்க வேணாலும் எடுத்துட்டு போகலாம். நம்ம பேக்ல வச்சுட்டு எடுத்துட்டு போகலாம். நம்மளோட பேக்ல இது வந்து ரொம்ப சின்ன ஸ்பேஸ் மட்டும் தான் எடுக்குங்கிறதுனால பேக்ல வச்சுட்டு எடுத்துட்டு போகும்போது நீங்க எங்கயாவது ஃப்ரெண்ட்ஸோட கல்யாணத்துக்கு போறீங்க, இல்ல நீங்க எங்கயாவது ட்ரிப் போறீங்க, வெக்கேஷன் போறீங்க, இல்ல ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ண போறீங்க, ஃபேமிலி ஃபங்க்ஷனுக்கு போறீங்க, ஒரு கல்யாணத்துக்கு போறீங்க, ஈவினிங் வந்து ரிசப்ஷனுக்கு போறீங்க, இல்ல ஆபீஸ்ல இருந்து திடீர்னு நீங்க வந்து ஃப்ரெண்ட்ஸோட எல்லாரும் சேர்ந்து எங்கயாவது வெளிய போகணும், இல்ல சாப்பிட போகணும்னு நினைக்கிறீங்க, அந்த டைம்ல உங்க ஹேரை கொஞ்சம் கூட அழகாக்கணும்னு நினைச்சா கூட இது நல்லா கண்டிப்பா டிஃபரெண்டான ஹேர் ஸ்டைல்ஸ் உங்களுக்கே மேக் பண்ண முடியுங்க. மட்டும் இல்லாமல் 83% ஹியூஜான டிஸ்கவுண்ட்ல தள்ளுபடியில் உங்களுக்கு கிடைக்க போதா. 499 ரூபாய் மட்டும் தாங்க. ஃபோல்டபிள் ஹேர் ட்ரையர் அண்ட் ஹேர் ஸ்ட்ரைட்னர் உங்களுக்காக காத்துட்டு இருக்க. சீக்கிரமா ஆர்டர் பண்ணுங்க. உங்களுக்காகவே கொண்டு வந்திருக்கோம் ஹேர் ஸ்ட்ரைட்னர். அது கூடவே இந்த ஒரு ப்ளோ ட்ரையர் கிடைக்க போது. ரெண்டுமே மினியா இருக்க போது. இந்த ஒரு ஹேர் ஸ்ட்ரைட்னரை யூஸ் பண்ணி இங்க நீங்க பாக்குறீங்க நார்மலான ஹேர் எப்படி இருக்கு அப்படிங்கறத நீங்க பாக்குறீங்க. பட் இங்க வந்து தானியாவோட ஹேர் வந்து எந்த அளவுக்கு ஸ்ட்ரைட்டனா இருக்குங்கிறதையும் நீங்க பாக்குறீங்க. அவ்வளவு ஷைனியா இருக்கிறது மட்டும் இல்லாமல் பாக்குறதுக்கே ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்லீக்காவும் ஸ்ட்ரைட்டாவும் வேணும் அப்படின்னா இந்த ஒரு ஹேர் ஸ்ட்ரைட்னரை யூஸ் பண்ணலாம். உங்களுக்காகவே காத்துட்டு இருக்கு ரெண்டு ப்ராடக்ட் ஒரு விலையில காத்துட்டு இருக்கு. உங்களுக்கு ரெண்டுமே போர்ட்டபிளா இருக்க போகுதுங்கிறது மட்டும் இல்லாம இங்க மீத்து இந்த ஒரு ப்ளோயர் யூஸ் பண்ணிட்டு மீது இது யூஸ் பண்ண எப்படி இருக்கு? ரொம்பவே கன்வீனியன்ட்டா இருக்கு ரஜூல். மட்டும் இல்லாம இங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே கன்வீனியன்ட்டா ஃபோல்டபிளா இருக்க முடியும். அதனால உங்களுக்கு எங்க வேணாலும் எடுத்துட்டு போலாம். ஒன் டச் ஆபரேஷனால உங்களுக்கு இந்த மாதிரி பிரவர்த்திக்க முடியும். மட்டும் இல்லாம ரெண்டு போர்ட்டபிளான ரெண்டு ரீதியில யூஸ் பண்ண முடியும். மட்டும் இல்லாம இவ்வளவு அழகா உங்களுக்கு எந்த விதமான ஹேர்ஸ் பெர்ஃபெக்ட்டா உங்களுக்காக செய்ய முடியும். கண்டிப்பா இது மட்டும் இல்லாம மார்க்கெட் போனீங்க அப்படின்னா 600 ரூபாய்க்கு மேல இந்த மாதிரியான ப்ளோ ட்ரையருக்கு நீங்க கொடுக்க வேண்டியது இருக்கு. பட் நாப்தோல் தமிழ்ல ரெண்டு ப்ராடக்ட் ஒரு விலையில காத்துட்டு இருக்கு. ஒரு வேளை பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறீங்களா? கீழே தெரியற நம்பருக்கு கால் பண்ணி உடனே ஆர்டரையும் பிளேஸ் பண்ணுங்க. வெறும் 499 ரூபாய்க்கு உங்க நாப்தோல் தமிழ்ல ஃபோல்டபிள் ஹேர் ட்ரையர் அது மட்டும் இல்லாம ஹேர் ஸ்ட்ரைட்னர் தாங்க உங்களுக்காக எடுத்துட்டு வந்திருக்கோம். 83% ஹியூஜ் தள்ளுபடியில் உங்களுக்கு கிடைக்க போதா. உங்களோட ஹேர் வந்து ஃப்ரீஸியான ஹேர் இந்த மாதிரி ஸ்மூத்தா சில்கியா மாத்தணும்னு நினைச்சிருக்கீங்களா? இந்த ரெண்டு ப்ராடக்ட் உங்களுக்கு பொருட்கள் யூஸ் பண்ண முடியுங்க. இந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் வந்து பாத்தீங்கன்னா மார்க்கெட் பிரைஸ் பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து ப்ளோ ட்ரையருக்கு மட்டும் 1000-2000 ரூபாய் நீங்க செலவு பண்ண வேண்டியது இருக்கும். ஆனா இந்த ப்ராடக்ட் வெறும் 499 ரூபாய் மட்டும் தாங்க கிடைக்க போகுது. இந்த ஸ்ட்ரைட்னர் பத்தி பாத்தீங்கன்னா இது சொல்லவே
ஆகணும். இது ரொம்பவே காம்பாக்ட்டா லைட் வெயிட்டா இருக்கு. எஸ் கண்டிப்பா மீது. அது மட்டும் இல்லாம நிறைய பேருக்கு இது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்றாங்க. ரொம்ப ஆசைப்படுறாங்க இந்த ஒரு ப்ராடக்ட்டை வாங்கணும்னு. அவங்களுக்கு வந்து இந்த ப்ராடக்ட்டை எடுத்துட்டு வீட்டுக்கு போயே ஆகணும் நிறைய பேர் நிக்கிறாங்க. காரணம் என்னன்னா அவ்வளோ அழகா பியூட்டிஃபுல்லா இருக்கு அப்படிங்கறத சொல்றாங்க. நீங்க வேணான்னு சொல்லவே கூடாது. காரணம் என்னன்னா உங்களுக்கு கிடைக்கும் போது அதை யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கா உடனே வெயிட் பண்ணாம வாங்கிக்கலாம். கண்டிப்பா இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே லைட் வெயிட் ஆகும், காம்பாக்ட் ஆகும் இருக்க போகுது. மட்டும் இல்லாமல் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு பொருள் தாங்க. மட்டும் இல்லாம ஃப்ரீஸியான ஹேர் வந்து ஸ்மூத்னிங் பண்ணணும். இந்த மாதிரி டிஃபரெண்டான ஹேர் ஸ்டைலிங் உங்களுக்கு பண்ண முடியும். அந்த மாதிரி ஒரு பொருள் உங்களுக்கும் தேவைப்படுச்சுன்னா கீழே இந்த நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணலாம். பொள்ளாச்சி மக்கள் பார்த்துட்டீங்களா, திண்டுக்கல் மக்கள் பார்த்துட்டீங்களா, இந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் உங்களுக்கும் தேவைப்படுச்சுன்னா கண்டிப்பா இப்பவே கால் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. எஸ் டைம் வெறும் 14 நிமிஷம் மட்டும்தான் இனி பேலன்ஸ் இருக்க போது. சென்னை, சேலம், மதுரை, நாமக்கல், கரூர், கன்னியாகுமரி, திண்டுக்கல் ஆகட்டும், தேனி ஆகட்டும், எந்த ஊரா இருந்தாலும் பெண்கள் அப்படின்னாவே அழகுதாங்க. அவங்களோட அழகை இன்னும் அழகாக்குறதுங்கிறத முடியுதான். ஆண்கள் வந்து அழகு இல்லைன்னு நாங்க சொல்லல. பெண்கள் வந்து இன்னும் அழகு ஆண்கள் அட்ராக்ட் பண்ற மாதிரியும் சரி, நம்ம எந்த இடத்துல போனாலும் ஃபர்ஸ்ட் நம்ம வந்து பெண்களை தான் பார்ப்போம். காரணம் என்னன்னா அவங்க தான் நிறைய இந்த மாதிரி முடியல பாத்தீங்க அப்படின்னா ஆண்களுக்கு ஒரே ஒரு ஹேர் ஸ்டைல் தான் இருக்கு. இப்போ வந்து நிறைய ஆண்கள் வந்து லாங்கா ஹேர் வளர்க்குறாங்க. பட் பெண்களை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ரைட்டிங் பண்றாங்க, கர்ல்ஸ் பண்றாங்க. அந்த மாதிரி இன் கர்ல்ஸ் அவுட் கர்ல்ஸ் நிறைய இருக்கு. ஒரு வேலை பிடிச்சிருக்குன்னா என்ன வேலை? கண்டிப்பா 499 ரூபாய் மட்டும் தாங்க. 2 ப்ராடக்ட் தாங்க உங்களுக்காக எடுத்துட்டு வந்திருக்கு. ஹேர் ட்ரையர் ஆகட்டும், மட்டும் இல்லாம ஹேர் ஸ்ட்ரைட்னர் ஆகட்டும். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஒரு வேலை இந்த ப்ராடக்ட் பிடிச்சிருக்குன்னா கீழே நம்பருக்கு கால் பண்ணுங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. நாப்தோல் உங்களுக்காகவே கொண்டு வந்திருக்க ஃபோல்டபிள் ஹேர் ட்ரையர், அது கூடவே ஹேர் ஸ்ட்ரைட்னரும் உங்களுக்காக கிடைக்க போகுது. இனிமே முடிய உங்களுக்கு ட்ரை பண்றது ரொம்ப சுலபமா இருக்க போகுது. ஸ்ட்ரைட்டன் பண்றதுக்கா இருந்தாலும் கர்ல்ஸ் பண்றதுக்கா இருந்தாலும் இந்த ஒரு ஸ்ட்ரைட்னரை ஈஸியா பயன்படுத்திக்க முடியும். இது ஃபோல்டபிளா இருக்கிறதுனால டிராவல் ஃப்ரெண்ட்லியா இருக்க போது. உங்களுக்கு ஹோல்ட் பண்றதுக்கும் ரொம்பவே ஈஸியா இருக்க போது. உங்களுக்கு எவ்வளோ லெங்தா முடி இருந்தாலும் அதை ட்ரை பண்றது ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்க போது. நீங்க ஆஃபீஸுக்கா இருந்தாலும் எந்த இடத்துக்கா இருந்தாலும் இந்த ஃபோல்டபிள் ஹேர் ட்ரையரை உங்களால ஈஸியா எடுத்துட்டு போக முடியும். இதுல 2 மோடு இருக்க போது. உங்களுக்கு தேவைப்படுற மாதிரியான ஹீட்டை உங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். இந்த மாதிரி எந்த லெங்தா இருந்தாலும் முடியா இருந்தாலுமே ஈஸியா உங்களால ஹேர் ட்ரை பண்ணிக்க முடியும். நார்மலா நம்ம ஹேர் ட்ரை பண்றதுக்கு நம்ம டவல் வச்சு நீங்க ட்ரை பண்ண கஷ்டப்படுறீங்களா? இனிமே அதுக்கான பிரச்சனை இருக்க போறது இல்ல. 1000 வாட் பவர்ல இருக்கிறதுனால ப்ரொஃபஷனல் யூஸ் பண்ணக்கூடிய லெவல்ல உங்களுக்கு இருக்க போகுது. அது கூடவே இந்த ஒரு ஸ்ட்ரைட்னரை பயன்படுத்தி இனிமே உங்களுக்கு ஸ்ட்ரைட் பண்ணணும்னு நினைச்சாலும் சரி, இல்ல குட்டி குட்டியா உங்களுக்கு கர்ல்ஸ் பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்களா, எல்லா வித ஹேர் ஸ்டைலுமே இந்த ஒரு ஸ்ட்ரைட்னரால உங்களால பண்ண முடியும். இதுவும் உங்களுக்கு ரொம்பவே காம்பாக்டான டிசைன்ல இருக்கு. உங்க பேக்ல வச்சுட்டு எடுத்துட்டு போறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்க போகுது. எங்க நீங்க டிராவல் பண்ணாலும் இந்த ஸ்ட்ரைட்னர் ஆகட்டும், இந்த ட்ரையர் ஆகட்டும் ஈஸியா உங்களால எடுத்துட்டு போக முடியும். பிடிச்ச மாதிரியான ஹேர் ஸ்டைல உங்களாலேயே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பார்லர் போகாம ஈஸியா வீட்ல இருந்தபடி செய்யலாம். பிடிச்சிருக்குன்னா ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. உங்களுக்காகவே 2 பெஸ்டான ப்ராடக்ட் ஒரு விலையில காத்துட்டு இருக்க. ப்ளோ ட்ரையர் கிடைக்க போது, அது கூடவே ஸ்ட்ரைட்னர் கிடைச்சிட்டு இருக்கு. இங்க நீங்க பாத்துட்டு இருக்கீங்க உங்களுக்கு ப்ளோ ட்ரையர் கிடைக்க போது, அது கூடவே ஸ்ட்ரைட்னர் 2 ப்ராடக்ட் ஒரு விலையில உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. இங்க நீங்க பாத்துட்டு இருக்கீங்க முன்னாடி தானியாவோட ஹேர் பாருங்க எப்படி இருக்கு அப்படிங்கிறது. அவ்வளவு ஃப்ரிஸியா இருக்கு, அவ்வளவு டேமேஜ்டா இருக்கு. பட் அதுவே இந்த ஒரு ப்ராடக்ட்டை யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் தானியாவோட முடி பாருங்க. இந்த ஒரு ஸ்ட்ரைட்னரை வச்சு தானியா வந்து யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க பாருங்க, வாவ் வாட் a difference, what a difference. என்ன அளவுக்கு எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கு நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. இது மட்டும் இல்லாம இதுல நீங்க பாத்துட்டு இருக்கீங்க உள்ள உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா செராமிக் உள்ள கொடுத்திருக்காங்க. இந்த ஒரு செராமிக்னால தான் இந்த முடி வந்து ரொம்ப ஷைனிங்காவும் அப்படியே மினுமினுன்னு உங்களுக்காக கொடுத்திருக்காங்க. தானியாவோட முடி பாருங்க எவ்வளவு நல்லா இருக்கு அப்படின்னு பாத்துட்டு இருக்கீங்க. 2 ப்ராடக்ட் ஒரு விலையில ப்ளோ ட்ரையர் காத்துட்டு இருக்கு, அது கூடவே ஹேர் ஸ்ட்ரைட்னர் காத்துட்டு இருக்கு. மீது என்ன மீது பண்ணிட்டு இருக்கீங்க? கண்டிப்பா இந்த ப்ராடக்ட் மூலமாக ஹேர் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க. மட்டும் இல்லாம இது வந்து ஃபோல்டபிள் பொருள் தாங்க. அதனால உங்களுக்கு எங்க வேணாலும் எடுத்துட்டு போகலாம். ஒரு ஒன் டச் ஆபரேஷனால 2 டிஃபரண்டான மோட்ஸ் இருக்கு கிடைக்குது. நார்மல் மோட்ஸ், ஹெவியான மோட் உங்களுக்கு கிடைக்க போகுது. வாவ் ஏர் த்ரோ அந்த மாதிரி எஸ் இந்த மாதிரி ஏர் த்ரோ வேணும்னா இந்த ப்ளோ ட்ரையரை யூஸ் பண்ணி பாருங்க. 699 ரூபாய் மார்க்கெட்ல இந்த மாதிரியான ஒரே ஒரு ப்ளோ ட்ரையருக்கு நம்ம கொடுக்க வேண்டியதா இருக்கு. இந்த மாதிரி நீங்க கொடுக்காம நாப்தோல் தமிழ்ல 2 ப்ராடக்ட் ஒரு விலையில 499 ரூபாய்க்கு உங்களுக்காகவே பாத்தீங்க அப்படின்னா ட்ரையர் கிடைக்க போது, அது கூடவே வந்து பாத்தீங்கன்னா ஸ்ட்ரைட்னர் கிடைக்க போது. 2 ப்ராடக்ட் ஒரு விலையில யோசிச்சு பாருங்க. நாப்தோல் தமிழை தாண்டி நீங்க வேற எங்க போனீங்கனாலும் இந்த விலையில கிடைக்காது. காரணம் என்னன்னா நமக்கு டைரக்டா ஃபேக்டரியில இருந்து வரதுனால இவ்வளவு கம்மியான விலையில வந்துட்டு இருக்கு. நமக்கு பெரிய ஃபேக்டரி இந்த மாதிரியான ஸ்ட்ரைட்னிங் இந்த மாதிரியான என்ன சொல்றது எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டத்துக்காகவே நாங்க ஒரு பெரிய குடோனும் பெரிய ஃபேக்டரி வச்சிருக்கோம். அங்கிருந்து வரதுனால ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. நீங்க மார்க்கெட்லாம் போனீங்க அப்படின்னா நிறைய காசு செலவு பண்ண வேண்டியது இருக்கு. யோசிச்சு பாருங்க, நமக்கு கம்மியான விலையில கிடைக்குது, குவாலிட்டியான ப்ராடக்ட் கிடைக்குது அப்படிங்கும்போது எதுக்கு மிஸ் பண்ணணும் இல்லையா மித்து? கண்டிப்பா டிஃபரெண்டான ஹேர் ஸ்டைல் உங்களுக்கு ட்ரை பண்ணலாம். இந்த பொருட்கள் மூலமாக ஹேர் வெட்டான ஹேர் வந்து ட்ரை பண்றதுக்காகட்டும், ஃப்ரீஸியான ஹேர் வந்து ரொம்பவே ஸ்மூத்தா ஸ்ட்ரைட்னிங்காக மாற்றுறதுக்காகட்டும் எல்லாமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்க போதுங்க. 83% தள்ளுபடியில் உங்களுக்கு கிடைக்க போது. 499 ரூபாய் டிஃபரெண்டான கொஞ்சோண்டு அமௌண்ட் மட்டும் தான் நீங்க
கொடுக்க போறீங்க. 80% 83% ஹியூ தள்ளுபடியில் உங்களுக்கு கிடைக்க போகுது. ரெண்டு பியூட்டிஃபுல்லான ப்ராடக்ட், யூஸ்ஃபுல்லான கைண்ட் ஆஃப் ப்ராடக்ட் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. நாப்தோல் தமிழ்ல வெறும் 499 ரூபாய் மட்டுமே. எஸ், இந்த மாதிரி என்னோட ஹேர் கட் பாத்தீங்க அப்படின்னா லேயரோடய உங்களுக்கு ஃபெதர் கட்ல இருக்கு. இந்த மாதிரி ஹேர் கட்டுக்கெல்லாம் நீங்க ப்ளோ ட்ரையர் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா இன்னும் பியூட்டிஃபுல்லா இருக்கும். உங்க ஹேர் வந்து ரொம்பவே பவுன்சியாவும் ரொம்ப வால்யூமாவும் தெரியும். அந்த மாதிரி இருக்கவங்களுக்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா இந்த ஒரு ஹேர் ப்ளோயரை வந்து நீங்க யூஸ் பண்ணிக்க முடியும். இந்த மாதிரி ஃபாஸ்டா நீங்க ரெடி ஆகி போகணும் அப்படின்னு நினைக்கிற நேரத்துல ரொம்ப நேரம் முடிய வந்து நீங்க வந்து ஸ்ட்ரைட்டன் பண்றதுக்கு அதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ண டைம் இல்லாதவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ப்ளோ ட்ரை பண்றதுக்காக இருந்தாலும் சரி, ஸ்ட்ரைட்னரை யூஸ் பண்ணி உங்களுக்கு வந்து முன்னாடி கொஞ்சம் ஹேர்ல நீங்க கட் பண்ணி விட்டுருக்கீங்க, இல்ல உங்களுக்கு சைட்ல வந்து ஃப்ரிஞ்சஸ் எல்லாம் இருக்கு, அதெல்லாம் நீங்க இந்த மாதிரி ஸ்ட்ரைட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கூட இந்த ஒரு ஸ்ட்ரைட்னர்ல பாசிபிளா இருக்க போது. பாருங்களேன் எவ்வளவு ஹேர் வந்து ஸ்மூத்தா இருக்கு. உங்க முடி அவ்வளோ ஷைனிங் ஆகும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு டிஃப்ரெண்டான ஹேர் ஸ்டைல் நம்மளால மேக் பண்ண முடியும். நிறைய ஊர்ல இருந்து கால் வருது. எந்தெந்த ஊருன்னு சொல்லி கண்டிப்பா நிறைய ஊர்ல ஹெவியான கால்ஸ் அண்ட் ரெஸ்பான்சஸ் வந்துட்டு இருக்காங்க. நாமக்கல் ஆகட்டும், திண்டுக்கல் ஆகட்டும், பொள்ளாச்சி ஆகட்டும், சென்னை ஆகட்டும், திருவாரூர் ஆகட்டும், நிறைய ஊர்ல ஹெவியான கால்ஸ் அண்ட் ரெஸ்பான்சஸ் வந்துட்டு இருக்காங்க. உங்களுக்கும் ஒருவேளை இந்த ப்ராடக்ட்டோட யூஸ் தேவைப்பட்டுச்சுன்னா கேட்குற நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணலாம். 499 ரூபாய் மட்டும் தாங்க. ஃபோல்டபிள் ஹேர் ட்ரையர் மட்டும் இல்லாமல் ஹேர் ஸ்ட்ரைட்னர் உங்களுக்கு கிடைக்க போதா. ரெண்டு ப்ராடக்ட் ஒரே ஒரு பிரைஸ் போல உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. மட்டும் இல்லாமல் வேகம் கால் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு சீக்கிரமாவும் சரி வேகமாவும் சரி உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் பிடிச்சிருக்குன்னு நினைச்சீங்கன்னா தாராளமா கால் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்க முடியும். காரணம் இவ்வளவு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா உங்களுக்காக காத்திருக்கு. பிடிச்ச ஹேர் ஸ்டைல் நீங்க பண்ணிக்கலாம். இது யாருக்காவது கிஃப்டா வாங்கி கொடுக்குறீங்களா யோசிச்சு பாருங்களேன். உங்க வீட்டுல யாராவது இருக்காங்க அவங்களுக்கு எப்ப பார்த்தாலும் கோல்டு எல்லாம் வைக்குதுன்னா காரணம் இந்த மாதிரி நம்ம தலை வந்து ஹேர் வாஷ் பண்ணதுக்கு அப்புறம் அது ப்ராப்பரா ட்ரை பண்ணல அப்படின்னா இந்த மாதிரி நமக்கு கோல்டு வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம தலையில நீர் வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. காரணம் ஏன் அப்படின்னா நம்ம தண்ணி வந்து ப்ராப்பரா ட்ரை பண்ணாதது. இந்த மாதிரி டவலை வச்சு ட்ரை பண்ணும்போது என்ன ஆகும்னா முடி நிறைய கொட்ட ஆரம்பிக்கும், ஸ்பிளிட் எண்ட்ஸ் வர ஆரம்பிக்கும், உங்க ஹேர் வந்து ஃப்ரிஸியாவும் ட்ரையாவும் மாற ஆரம்பிக்கும். உங்களோட ஸ்கேல்ப்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா ட்ராண்ட்ரஃப் வரதுக்கும் நிறைய பிரச்சனை வருது. நிறைய ஊர்ல இருந்து ரெஸ்பான்ஸ் வந்துட்டு இருக்கு. எந்தெந்த ஊர் அப்படிங்கறத மீது கூட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பா பொள்ளாச்சி ஆகட்டும், நாமக்கல் ஆகட்டும், தர்மபுரி ஆகட்டும், காஞ்சிபுரம் ஆகட்டும், அந்த மாதிரி ஈரோடு ஆகட்டும், மதுரை ஆகட்டும், கரூர் ஆகட்டும், சென்னை ஆகட்டும், கன்னியாகுமரி ஆகட்டும், குட் ரெஸ்பான்ஸ் தாங்க வந்துட்டு இருக்காங்க. ஹெவியான ரெஸ்பான்ஸ் வந்துட்டு இருக்காங்க. மட்டும் இல்லாம ரெமடி ஆர்டர் பண்ணிருக்காங்க, நாகராஜ் ஆர்டர் பண்ணிருக்காங்க, அந்த மாதிரி கிஷோர் ஆர்டர் பண்ணிருக்காங்க, பிரேமா ஆர்டர் பண்ணிருக்காங்க, ரெமடி ஆர்டர் பண்ணிருக்காங்க. உங்களுக்கு கண்டிப்பா வந்து உங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் தேவைப்படுச்சுன்னா கீழே நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. வெறும் 499 ரூபாய் மட்டுமே. எஸ், 499 ரூபாய்க்கு ரெண்டு பெஸ்டான ப்ராடக்ட் இருக்கு அப்படிங்கறத நாங்க சொல்லிக்கிட்டே இருக்கோம். காரணம் என்ன அப்படின்னா நிறைய பேரோட கையில வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஏதாவது டேமேஜ் எல்லாம் ஆயிருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு இந்த மாதிரி ஸ்ட்ரைட்னர் எல்லாம் யூஸ் பண்ணுங்க அப்படின்னு நம்ம வந்து சொல்லியிருக்கலாம். காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி முடிய பாருங்களேன் அவ்வளவு அழகா இருக்கு. இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான ஹேருக்கு இந்த ஒரு காம்போ தேவையா? 499 ரூபாய் மட்டும் தாங்க. ஃபோல்டபிள் ஹேர் ட்ரையர் மட்டும் இல்லாமல் ஹேர் ஸ்ட்ரைட்னர் உங்களுக்கு கிடைக்க போகுது. ரெண்டு பொருட்கள் தேவைப்பட்டுனா கீழே நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. நாப்தோல் உங்களுக்காகவே கொண்டு வந்திருக்க ஃபோல்டபிள் ஹேர் ட்ரையர், அது கூடவே ஹேர் ஸ்ட்ரைட்னரும் உங்களுக்காக கிடைக்க போகுது. இனிமே முடிய உங்களுக்கு ட்ரை பண்றது ரொம்ப சுலபமா இருக்க போது. ஸ்ட்ரைட்டன் பண்றதுக்காக இருந்தாலும் கர்ல்ஸ் பண்றதுக்காக இருந்தாலும் இந்த ஒரு ஸ்ட்ரைட்னரை ஈஸியா பயன்படுத்திக்க முடியும். இது ஃபோல்டபிளா இருக்கிறதுனால டிராவல் ஃப்ரெண்ட்லியா இருக்க போது. உங்களுக்கு ஹோல்ட் பண்றதுக்கும் ரொம்பவே ஈஸியா இருக்க போது. உங்களுக்கு எவ்வளவு லெங்தா முடி இருந்தாலும் அதை ட்ரை பண்றது ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்க போது. நீங்க ஆஃபீஸுக்காக இருந்தாலும் எந்த இடத்துக்காக இருந்தாலும் இந்த ஃபோல்டபிள் ஹேர் ட்ரையரை உங்களால ஈஸியா எடுத்துட்டு போக முடியும். இதுல 2 மோடு இருக்க போது. உங்களுக்கு தேவைப்படுற மாதிரியான ஹீட்டை உங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். இந்த மாதிரி எந்த லெங்தா இருந்தாலும் முடியா இருந்தாலுமே ஈஸியா உங்களால ஹேர் ட்ரை பண்ணிக்க முடியும். நார்மலா நம்ம ஹேர் ட்ரை பண்றதுக்கு நம்ம டவல் வச்சு நீங்க ட்ரை பண்ண கஷ்டப்படுறீங்களா? இனிமே அதுக்கான பிரச்சனை இருக்க போறது இல்ல. 1000 வாட் பவர்ல இருக்கிறதுனால ப்ரொஃபஷனல் யூஸ் பண்ணக்கூடிய லெவல்ல உங்களுக்கு இருக்க போது. அது கூடவே இந்த ஒரு ஸ்ட்ரைட்னரை பயன்படுத்தி இனிமே உங்களுக்கு ஸ்ட்ரைட் பண்ணணும்னு நினைச்சாலும் சரி, இல்ல குட்டி குட்டியா உங்களுக்கு கர்ல்ஸ் பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்களா, எல்லா வித ஹேர் ஸ்டைலுமே இந்த ஒரு ஸ்ட்ரைட்னரால உங்களால பண்ண முடியும். இதுவும் உங்களுக்கு ரொம்பவே காம்பாக்டான டிசைன்ல இருக்கு. உங்க பேக்ல வச்சுட்டு எடுத்துட்டு போறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்க போது. எங்க நீங்க டிராவல் பண்ணாலும் இந்த ஸ்ட்ரைட்னர் ஆகட்டும் இந்த ட்ரையர் ஆகட்டும் ஈஸியா உங்களால எடுத்துட்டு போக முடியும். பிடிச்ச மாதிரியான ஹேர் ஸ்டைல உங்களாலேயே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பார்லர் போகாம ஈஸியா வீட்ல இருந்தபடி செய்யலாம். பிடிச்சிருக்குன்னா ஆர்டரை பிளேஸ் பண்ணுங்க. உங்களுக்காகவே கொண்டு வந்திருக்கோம் ஹேர் ஸ்ட்ரைட்னர், அது கூடவே இந்த ஒரு ப்ளோ ட்ரையர் கிடைக்க போகுது. ரெண்டுமே மினியா இருக்க போது. இந்த ஒரு ஹேர் ஸ்ட்ரைட்னரை யூஸ் பண்ணி இங்க நீங்க பாக்குறீங்க நார்மலான ஹேர் எப்படி இருக்கு அப்படிங்கறத நீங்க பாக்குறீங்க. பட் இங்க வந்து தானியாவோட ஹேர் வந்து எந்த அளவுக்கு ஸ்ட்ரைட்டனா இருக்குங்கிறதையும் நீங்க பாக்குறீங்க. அவ்வளவு ஷைனியா இருக்கிறது மட்டும் இல்லாமல் பாக்குறதுக்கே ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்லீக்காவும் ஸ்ட்ரைட்டாவும் வேணும் அப்படின்னா இந்த ஒரு ஹேர் ஸ்ட்ரைட்னரை யூஸ் பண்ணலாம். உங்களுக்காகவே காத்துட்டு இருக்கு ரெண்டு ப்ராடக்ட் ஒரு விலையில காத்துட்டு இருக்கு. உங்களுக்கு ரெண்டுமே போர்ட்டபிளா இருக்க போகுதுங்கிறது மட்டும் இல்லாம இங்க மீத்து இந்த ஒரு ப்ளோயர் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. மீத்து இது யூஸ் பண்ண எப்படி இருக்கு? ரொம்பவே கன்வீனியன்ட்டா இருக்கு ரஜு. மட்டும் இல்லாம இங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே கன்வீனியன்ட்டா ஃபோல்டபிளா இருக்க முடியும். அதனால உங்களுக்கு எங்க வேணாலும் எடுத்துட்டு போலாம். ஒன் டச் ஆபரேஷனால உங்களுக்கு இந்த மாதிரி பிரவர்த்திக்க முடியும். மட்டும் இல்லாம ரெண்டு போர்ட்டபிளான ரெண்டு ரீதியில யூஸ் பண்ண முடியும். மட்டும் இல்லாம இவ்வளவு அழகா உங்களுக்கு எந்த விதமான ஹேர்ஸ் பெர்ஃபெக்ட்டா உங்களுக்காக செய்ய முடியும். கண்டிப்பா. இது மட்டும் இல்லாம மார்க்கெட் போடுங்க அப்படினா
600 ரூபாய்க்கு மேல இந்த மாதிரியான ப்ளோ ட்ரையருக்கு நீங்க கொடுக்க வேண்டியது இருக்கு. பட் நாப்தோல் தமிழ்ல 2 ப்ராடக்ட் ஒரு விலையில காத்துட்டு இருக்கு. ஒருவேளை பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறீங்களா? கீழே தெரியற நம்பருக்கு கால் பண்ணி உடனே ஆர்டரையும் பிளேஸ் பண்ணுங்க. உங்க நாப்தோல் தமிழ்ல வெறும் 499 ரூபாய்க்கு ஃபோல்டபிள் ஹேர் ட்ரையர் மட்டும் இல்லாமல் ஹேர் ஸ்ட்ரைட்னர் தாங்க உங்களுக்காக எடுத்துட்டு வந்திருக்கோம். 2 முற்றிலும் ഏറ്റവും யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட் உங்களுக்காக எடுத்துட்டு வந்திருக்கோம். இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே தெரியற நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டரை பிளேஸ் பண்ணலாம். எஸ் 499 ரூபாய்க்கு 2 பெஸ்டான ப்ராடக்ட் ஒரு விலையில காத்துட்டு இருக்கு. இந்த ப்ளோ ட்ரையரை யூஸ் பண்ணி உங்களோட வெட்டான ஹேரை வந்து ஈஸியா ட்ரை பண்ண முடியும். உங்களுக்கு தேவைப்படுற மாதிரி 2 மோட்ஸ் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து மீடியமா இருந்தாலும் சரி ஹை மோடா இருந்தாலும் அதுக்கு ஏற்ற மாதிரி வச்சு நீங்க உங்களோட ஹேரை நீங்க ட்ரை பண்ணிக்கலாம். இங்க நீங்க பாக்குறீங்க பிஃபோர் ஆஃப்டர் எவ்வளவு சேஞ்சஸ் தெரியுதுங்கிறது. அது மட்டும் இல்லாம முடியல டிஃபரெண்டான ஹேர் ஸ்டைல் கூட பண்ண முடியுமா? டிஃபரெண்டான ஹேர் ஸ்டைல்ஸ் உங்களுக்கு பண்ண முடியுங்க. மட்டும் இல்லாம ஹேர் ட்ரை பண்றதுக்காகட்டும் ஹேர் ஸ்ட்ரைட்னிங் பண்றதுக்காகட்டும் ஸ்மூத்னிங் பண்றதுக்காகட்டும் இது ரொம்பவே சுலபமா இருக்க போது 2 பொருட்கள் தாங்க உங்களுக்காக தேவைப்படுச்சுன்னா கீழே தெரிய நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணா 83% தள்ளுபடியில் உங்களுக்கு கிடைக்க போது. கன்னியாகுமரி ஆகட்டும் தர்மபுரி ஆகட்டும் தூத்துக்குடி ஆகட்டும் சென்னை ஆகட்டும் மதுரை ஆகட்டும் திண்டுக்கல் ஆகட்டும் நாமக்கல் ஆகட்டும் கரூர் ஆகட்டும் ஹெவியான ரெஸ்பான்ஸ் வந்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு ஒரு வந்து பிடிச்சிருக்கீங்கன்னா கேட்டு நமக்கு கால் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணலாம். ஹேர் ஸ்ட்ரைட் ஆகட்டும் ஹேர் ட்ரையர் ஆகட்டும் உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா கண்டிப்பா ஆர்டர் பண்ணலாம். வெறும் 499 ரூபாய் மட்டும். என்னாச்சு 83% ஹியூஜ் தள்ளுபடியில் உங்களுக்கு கிடைக்க போகுது. எஸ் உங்களுக்கு 83% டிஸ்கவுண்ட்ல உங்களுக்காக காத்துருக்கு. இந்த மாதிரியான ஒரு ஹேர் ட்ரையரும் சரி ஹேர் ஸ்ட்ரைட்னரும் மார்க்கெட்ல போய் வாங்கணும்னு நினைக்காதீங்க. காரணம் நிறைய காசு கொடுக்க வேண்டியதா இருக்கும். தனித்தனியா வாங்கும்போது தனித்தனியா நீங்க அதுக்கு பிரைஸ் கொடுக்க வேண்டியதா இருக்கு. பட் இங்க ரெண்டுமே சேர்த்து ஒரே டீல்ல வரதுனால நம்ம தனித்தனியா வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. அதுவும் ரெண்டு பார்க்கறதுக்கு ரொம்பவே கியூட்டாவும் பிரிட்டியாவும் இருக்கு. காரணம் என்னன்னா அது ஒரே சேம் டிசைன்ல இருக்கு. நமக்கு போர்ட்டபிளா இருக்கு. நம்ம டிராவல் பண்ணும்போது நம்ம பொதுவாக நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் அது எந்த அளவுக்கு நமக்கு கன்வீனியன்ட்டாகவும் போர்ட்டபிளா இருக்கு அப்படிங்கறத நம்ம யோசிப்போம். காரணம் எடுத்துட்டுலாம் போகும்போது நார்மலா பெருசா இருந்துச்சுன்னா எடுத்துட்டு போறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். அது ரொம்ப வெயிட்டா இருக்கும். பட் இது ரொம்ப லைட் வெயிட்டா இருக்கு, போர்ட்டபிளா இருக்கு, கன்வீனியன்ட்டா யூஸ் பண்ண முடியும். உங்களோட டைம் சேவ் பண்ண போது நீங்க பார்லர் போக வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களுக்கு பிடிச்ச ஹேர் ஸ்டைல நீங்களே வந்து ஒவ்வொரு தடவையும் ட்ரை பண்ணி பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கூட தாராளமா ட்ரை பண்ணி பார்க்க முடியும். கண்டிப்பா 499 ரூபாய் மட்டும் தாங்க. 2 தேவைப்பட்ட பொருட்கள் தாங்க உங்களுக்காக நாப்தோல் தமிழ்ல எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஃபோல்டபிள் ஹேர் ட்ரையர் மட்டும் இல்லாம ஹேர் ஸ்ட்ரைட்டர் தாங்க. உங்களுக்கு ஒருவேளை இந்த ப்ராடக்ட் பிடிச்சிருக்கா உங்க குழந்தைக்காக கிஃப்ட் பண்ணணும் இல்லைங்க உங்க மனைவிக்காக கிஃப்ட் கொடுக்கலாம் தங்கச்சி இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு யூஸ் பண்ண முடியுங்க. ஸ்மூத்னிங் ஆகும் ஸ்ட்ரைட்னிங் ஆகும் ஷைனிங் ஆகும் உங்க ஹேரை மாற்றுறதுக்கு இது தேவைப்பட்ட பொருள் தாங்க இல்லையா? எஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா தாராளமா கால் பண்ணி தேவைப்பட்டால் உங்களுக்கு தாராளமா கால் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணலாம். காரணம் எல்லாருக்கும் தேவைப்படுங்க. காரணம் வந்து தேவைப்படுமா அப்படிங்கிறது ஏன் நம்ம கேட்கணும்? கண்டிப்பா தேவைப்படும். நாங்க வந்து என்னதான் வந்து குவி வித்துட்டு இருந்தாலும் நீங்க ஒரு தடவை வாங்கி யூஸ் பண்ணி பார்த்தா மட்டும்தான் இதோட அருமை தெரியும். நீங்க வாங்கும்போது உங்களுக்கு தெரியும். நீங்க வாழ்க்கையில எங்களை மறக்கவே மாட்டீங்க. காரணம் அந்த அளவுக்கு ஒரு சரியான ஒரு செமையான ஒரு ப்ராடக்ட் தான் நாங்க கொண்டு வந்திருக்கோம். அந்த ஒரு ப்ளோ ட்ரையரா இருந்தாலும் சரி அந்த ஒரு ஸ்ட்ரைட்னரா இருந்தாலும் சரி எல்லாரும் வீட்லயும் தேவைப்படக்கூடிய ஒரு ப்ராடக்டா இருக்க போகுது. கண்டிப்பா 2 நிமிடங்கள் மட்டும் தாங்க இந்த ஷோ வைண்ட் அப் பண்றதுக்காக இருக்காங்க. உங்களை காத்துட்டு இருக்க 2 தேவையான பொருட்கள் தாங்க. இந்த மாதிரி ப்ளோ ட்ரை ஆகட்டும் ஸ்ட்ரைட்னர் ஆகட்டும் எல்லாமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கக்கூடிய பொருட்கள் தாங்க. மட்டும் இல்லாமல் இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே லைட் வெயிட் ஆகும் காம்பாக்டாக இருக்கிறதுனால உங்களுக்கு எங்க வேணாலும் எடுத்துட்டு போக முடியும். 499 ரூபாய் மட்டும் தாங்க. 83% தள்ளுபடியில் உங்களுக்கு கிடைக்க போது. உங்களுக்கு ஒருவேளை பிடிச்சிருக்குன்னா கீழே தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டரை பிளேஸ் பண்ணலாம். எஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைச்சீங்கன்னா வெயிட் பண்ணாம ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான பிரைஸ்ல இவ்வளவு நல்ல ப்ராடக்ட் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. சென்னை சேலம் மதுரை நாமக்கல் கரூர் கன்னியாகுமரி திண்டுக்கல் ஆகட்டும் நிறைய ஊர்ல இருந்து கால் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஒருவேளை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறீங்களா மிஸ் பண்ணாம ஆர்டர் பிளேஸ் பண்ணலாம். காரணம் இவ்வளவு நல்ல ப்ராடக்ட் இவ்வளவு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா உங்களுக்கு காத்துட்டு இருக்கு அப்படின்னா வேற எந்த இடத்துலயும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. டைரக்டா ஃபேக்டரியில இருந்து வரதுனால கம்மியான பிரைஸ்ல காத்துட்டு இருக்கு. இனிமே உங்க வீட்ல இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி ஹேர் ஸ்ட்ரைட்னரும் இந்த ப்ளோ ட்ரையரும் இருந்துச்சுன்னா ரொம்ப உதவியா இருக்க போகுது இல்லையா? கண்டிப்பா 499 ரூபாய் மட்டும் தாங்க வந்துட்டு இருக்காங்க. சேலம் ஆகட்டும் மதுரை ஆகட்டும் திண்டுக்கல் ஆகட்டும் நாமக்கல் ஆகட்டும் பொள்ளாச்சி ஆகட்டும் 499 ரூபாய்க்கு எல்லா ஊர் மக்களுக்காக போர்ட்டபிள் ஹேர் ஸ்ட்ரைட்னர் மட்டும் இல்லாமல் ஹேர் ஸ்ட்ரைட்னர் மட்டும் இல்லாமல் ஹேர் ட்ரையர் உங்களுக்காக கிடைக்க போது. 499 ரூபாய் 83% தள்ளுபடியில் உங்களுக்கு கிடைக்க போதா. இந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் உங்களுக்கு திருச்சி கண்டிப்பா வந்து பிடிச்சிருக்குன்னா கீழே தெரிய நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டரை பிளேஸ் பண்ணலாமே. வெட் ஹேர் உங்களுக்கு ட்ரை பண்றதுக்காகட்டும் ஃப்ரீசியான ஹேர் வந்து உங்களுக்கு ஸ்ட்ரைட்னிங் ஸ்மூத்னிங் பண்றதுக்காகட்டும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கக்கூடிய 2 ப்ராடக்ட் தாங்க உங்களுக்காக எடுத்துட்டு வந்து ஒருவேளை இந்த ப்ராடக்ட் பிடிச்சிருக்குன்னா கீழே தெரிய நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டரை பிளேஸ் பண்ணலாம். எஸ் டைம் ரொம்பவே கம்மியான நிமிஷம் மட்டும்தான் இருக்கு அப்படிங்கறத நாங்க வந்து சொல்லிக்கிட்டே இருக்கோம். இந்த மாதிரி நீங்க வந்து பார்த்துட்டு இருக்கீங்க எந்த அளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா பியூட்டிஃபுல்லான ப்ராடக்டா இருக்கு. ஒருவேளை நீங்க தூங்கி எந்திரிச்சதுக்கு அப்புறம் முடியெல்லாம் கசிஞ்சிருக்கா ஒன்றும் கவலைப்படாதீங்க. இந்த ப்ராடக்ட் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்க போது. எந்த அளவுக்கு அழகா இருக்கு நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. அது வந்து ரொம்ப கியூட்டா இருக்கு. நீங்க வந்து தூங்கும்போது கூட உங்க முடி அழகா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த ப்ராடக்ட்டை யூஸ் பண்ணலாம். கண்டிப்பா எந்த விதமான ஈஸியா யூஸ் பண்ண முடியுங்க. ஒரு ஒன் டச் ஆபரேஷனால உங்களுக்கு இது பிரவர்த்திக்க முடியும். 499 ரூபாய் மட்டும் தாங்க. ரொம்பவே காம்பாக்டா லைட் வெயிட்டா இருக்கக்கூடிய இந்த 2 பொருட்களும் உங்களுக்கும் தேவைப்படுச்சுன்னா கீழே நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டரை பிளேஸ் பண்ணலாம். ஏகப்பட்ட கால்ஸ் அண்ட் ரெஸ்பான்சஸ் வந்துட்டு இருக்கு. ஃப்ரீசியான ஹேர் வந்து இந்த மாதிரி ஸ்மூத் அண்ட் ஷைனி லுக்கா மாற்றணும் நினைச்சிட்டீங்களா? கண்டிப்பா இப்பவே கால் பண்ணீங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணுங்க. எஸ் உங்க ஹேர்
ஹேரை வந்து ஃப்ரிஸியா இருக்கு இல்ல ஸ்ட்ரைனிங்கா மாத்தணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ரொம்பவே கம்மியான விலையில வெறும் 499 ரூபாய்க்கு 2 பெஸ்ட் ப்ராடக்ட் பிடிச்சிருக்குன்னா ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. கீழே தெரியற நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட ஆர்டரை இப்பவே பிளேஸ் பண்ணலாம்.